వ్యూవర్స్ మీకు మీ కుటుంబ సభ్యులకు సంక్రాంతి శుభాకాంక్షలు. தைப்பொங்கல் அன்னைக்கு, அதாவது சங்கராந்தி அவங்க ஊரில் அன்னைக்கு அவங்க ஸ்பெஷலாக நான்வெஜ்ஜில் ஒரு ஐட்டம் பண்ணுறாங்க, நாட்டுக்கோழி புலுசு. ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஊரில் இருக்கிற நாட்டுக்கோழி கறி, அதோடு வந்து நம்ம வந்து ரைஸை வச்சு சாப்பிடுவோம், இல்லை சப்பாத்தியை வச்சு சாப்பிடுவோம். பட் இவங்க வந்து சிட்டி காரலு, சிட்டினா சின்னது, காரலுனா மெதுவடை. ஸோ சின்ன மெதுவடையை பண்ணி அதோடு வந்து தொட்டு சாப்பிட்றாங்க. அது அந்த அளவுக்கு அவங்க வந்து லைக் பண்ணுறாங்க. இதோடு சேர்ந்து ஒரு சங்கட்டின்னு சொல்கிறாங்க, களி மாதிரி ஒன்று செஞ்சு சாப்பிட்றாங்க. பட் இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழி புலுசும் சிட்டி காரலும் அம்மா கையால் செஞ்சு நம்ம சாப்பிட போகிறோம். அதோட செய்முறை விளக்கத்தையும் ஒன் பை ஒன்னாக இதில் பார்த்துருவோம். அப்போ అమ్మాவை ఇంట్రొడ్యూస్ பண்ணுறேன். நம்ம సంకరమ్మ మాకు మా వ్యూవర్స్కు ఏం చెప్పాలని చెప్పారు చెప్పండి. మీతోన సంక్రాంతి విషెస్ చెప్పండి. మీకు మీ కుటుంబ సభ్యులకు సంక్రాంతి శుభాకాంక్షలు. ధనియాలు, ఇలాచి, అదే లవంగాలు, అది పాప్డీ సీడ్స్, చిన్మాన్ స్టిక్, కోకోనట్ పౌడర్, ఇదన్నీ మొత్తం ఫ్రై చేసి సపరేట్గా పెట్టుకోవాలి. ఫ్రై చేసి గార్లిక్ వేసి పౌడర్ కొట్టాలి. குக்கரில் வந்து நிறைய நேரம் விசில் அடிச்சுக்கிட்டே இருக்குது. அதான் எத்தனை விசில்னு கேட்டால் இன்னும் 7 விசில் வைக்கணுங்கிறாங்க. 7 விசில். இந்த ஏரியாவில் இவங்களோட ஃபுட்டு கொஞ்சம் ஒரு இவங்களுக்கு தெரிஞ்ச கஸ்டமருக்கு, இவங்களுக்குன்னு தனியாக ஒரு கஸ்டமர் ஃபேன் பேஸ் இருக்குது. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு இவங்களோட ஃபுட்டு அந்த கஸ்டமர் வந்து அந்தளவுக்கு திருப்திப்படுத்துது. இவங்க ஒரு கடைக்கு வந்ததுக்கப்புறம் அந்த கடையோட வியாபாரமும் ஒரு படி மேலே போகுதுன்னே சொல்லலாம். నేను ఇండియా నుంచి 2017లో వచ్చిన. ఫస్ట్ అట్లాంటా, నెక్స్ట్ మినియాపోలిస్, నెక్స్ట్ சிகாகோ, லாஸ்ட் டாலஸ். ஏஆர் ரஹ்மான் கான்செப்ட் டூர் பண்ணுவார்ல, ஸோ அந்த மாதிரி சொல்கிறாங்க. 2017 வந்து அட்லாண்டா, சிகாகோ, மினியாபோலிஸ், அதுக்கப்புறம் டாலஸ். ஸோ ஒரு 4-5 ஸ்டேட்டுக்கு வந்துட்டு போயிட்டு வந்திருக்காங்க. మీకు చాలా నచ్చిన స్టేట్ ఇది? నచ్చిందంటే డాలస్. డాలஸா? ஸோ அவங்க இருக்கிறதுலே ரொம்ப வேலை பார்த்ததுலேயே பிடிச்ச ஸ்டேட்னா டெக்ஸஸ். அது எல்லா ఇండియను డిఫాల్ట్గా சொல்லுவாங்க. ఇప్పుడు మనం ఆనియన్ ఇవన్నీ అవుతుంది కదా. నెక్స్ట్ ఎక్కడి ఆనియన్, జింజర్ గార్లిక్ పేస్ట్. ఓకే, ఇప్పుడు జింజర్ గార్లిక్ పేస్ట్ నెక్స్ట్ వేయాలి. ఓకే, రెడీ. నాకు 3 అమ్మాయిలు, 3 பொண்ணுங்க. ముగ్గురికి మ్యారేజ్ అయిపోయింది. எல்லாருக்கும் கட்டி கொடுத்தாச்சு, సెటిల్ అయిపోయారు. 3 మనవరాళ్ళు, 2 మనవాళ్ళు. ஸோ 3 பொண்ணுங்களையும் கட்டி கொடுத்தாச்சு. 3 பேத்திங்க, 2 பேரங்க. ஸோ హస్బెండ్ ఇక్కడికి వచ్చి మళ్ళీ ఇండియా వెళ్ళిపోయారు. ஆண்டியோட அங்கிள் வந்து இங்கே வந்து ஒரு வருஷம் இருந்துட்டு அதுக்கப்புறம் இந்தியா கிளம்பி போயிட்டாங்க. இப்போ இந்தியாவில் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு మన గారెలు వేద్దాం.
మీకు ఇక్కడ వచ్చిన తర్వాత ఫినాన్షియల్గా ఎట్లా మంచి డబ్బులా అమెరికా మంచి డబ్బులు వచ్చిందా మీకు హ్యాపీయా హ్యాపీ హ్యాపీ అమెరికా కన్నా వేరే ఏ కంట్రీ ఇంత డబ్బులు ఇస్తుంది మీకు అమెరికానే కదా నా ఇంకో డౌట్ ఈ తెలుగు వాళ్ళు మాత్రం ఎట్ట చాలా మందిలు ఇక్కడ ఉన్నారు லக்கு అంతే லக்கா ஸோ என்ன கேட்டேன்னா எந்த பக்கம் திரும்பினாலும் தெலுங்குக்காரங்க இருக்கிறாங்க ஏன் தெலுங்குக்காரங்க மட்டும் இந்த அளவுக்கு உள்ளே இருக்கீங்கன்னு கேட்டால் லக்கு வேற என்ன சொல்கிறதுங்கிறாங்க நம்ம ஊரில் வந்து நிறைய வந்து இந்த மாதிரி நிறைய வந்து பண்டிகை 4 நாளே அப்படியே நாட்டுக்கோழியை ஒயிட் ரைஸ் ஊற்றி அடிச்சா தான் ஒரு திருப்தி இவங்க வித்தியாசமாக சாப்பிட்றாங்க இது கண்டிப்பாக உங்கள்கிட்ட காரணம் ஏன்னா நேற்று பொங்கல் வச்சாங்க நம்ம ஊர் மாதிரி கரெக்டாக இன்னைக்குன்னா நாட்டுக்கோழி புதுசு வித் இதுன்னு ஆரம்பிச்சாங்க இதுக்கு முன்னாடி இந்த கான்செப்டை பார்த்துருக்கேன் எப்படிங்க தான் அது வந்து வீடியோவாக எடுக்கணும்னு ஒரு ஆசை ஆனால் ஒரு ஆள் 4 வடை 5 வடை சாப்பிட்றாங்க இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் போகிற பெருசாக போட மாட்டாங்க சின்னதாக போடுறாங்க அதனால் நம்ம எத்தனை வடை சாப்பிட்றோங்கிறதே ஒரு கவுண்டே இல்லாமல் போயிருக்கு சுட சுட கொடுத்துட்டே இருக்காங்க இந்த கறியில் வச்சு சாப்பிட்டுட்டே இருக்கோம் அது எத்தனை வடை உள்ளே போகணும்னு நம்மளுக்கே தெரியல ஆனால் அந்தளவுக்கு போய்கிட்டு இருக்கு ஆனால் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கு உண்மையிலே ஒத்துதான் வியூவர்ஸ் இவங்க பண்ண ஃபுட்டு நல்லா இருந்துச்சு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கொடுங்க அடுத்தடுத்த வீடியோ வந்து பண்ண சொல்கிறேன் ஏன்னா நல்லா ஆத்தென்டிக்காக பண்ணுறாங்க எல்லா ஃபுட்டும் నెక్స్ట్ వీడియో మా వ్యూవర్స్ కింద కమెంట్లు ఇచ్చినట్టు కంపల్సరీ చేయాలి మీరు ఓకే తప్పకుండా ఓకే థ్యాంక్ యూ వెరీ మచ్ ఓకే థ్యాంక్ యూ